யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்களா? அதுவும் கார் டீலர்ஷிப்ல, மெக்கானிக் ஷாப்ல? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோல நான் காட்டுற எக்ஸாம்பிள் என்னோட மாஸ்டா வண்டியை வச்சு. ஆனா நான் சொல்ல வர விஷயம் எந்த வண்டிக்கா இருந்தாலும் பொருந்தும். ரீசெண்டா என்னோட மாஸ்டா வண்டியை சர்வீஸ்க்கு ஓட்டிருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோல கொண்டு வரேன். இந்த டீலர்ஷிப்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வண்டியை விட்ட உடனேவே அவங்க வண்டியை தரவா ஒரு செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணிட்டு ஒரு வீடியோ நமக்கு அனுப்புவாங்க. அந்த வீடியோல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அப்புறம் ஒரு டெக்ஸ்ட், ஒரு இமெயிலும் அனுப்புவாங்க. அவங்க பிரச்சனைன்னு சொன்ன ஒவ்வொரு விஷயமும் என்ன விஷயம், அதுக்கு எவ்வளவு ஆகும், நம்ம அந்த ரிப்பேரை அக்செப்ட் பண்றோமா டிக்ளைன் பண்றோமான்றதும் அங்கேயே இருக்கும். சோ நம்ம ஒவ்வொரு ரிப்பேரா பார்த்துட்டு அந்த காஸ்டையும் பார்த்துட்டு நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம். சரி, இதை நீங்க அக்செப்ட் பண்றேன், நான் ரிப்பேர் பண்ணிருங்க, இல்ல எனக்கு வேண்டாம் நான் டிக்ளைன் பண்ணிடுறேனாலும் அங்கேயே நம்ம பண்ணிடலாம். டோட்டலா எல்லா விஷயமும் அக்செப்ட் பண்ணா எவ்வளவு ஆகும் அப்படின்றது ஒரு டோட்டலையும் அங்க கொடுத்திருப்பாங்க. பெரும்பாலும் மக்கள் டீலர்ஷிப்ல இல்ல ஒரு மெக்கானிக் ஷாப்ல இருந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ இல்லஸ்ட்ரேஷனோட ஒரு டெக்ஸ்ட், ஒரு இமெயில் வரும்போது நம்ம டிஃபால்ட்டா என்ன பண்ணுவோம்? ஓகே, எல்லாமே ரிப்பேரா தான் இருக்கு, அக்செப்ட் அப்படின்னு போட்டுருவோம். எனக்கு டீலர்ஷிப்ல சொல்றத கண்ணை மூடிட்டு நம்பிட முடியாது. அதைத்தான் இந்த வீடியோல நான் வெளியே கொண்டு வரேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட வண்டியோட கேபின் ஃபில்டர் அவங்க காட்டியிருந்தாங்க வீடியோல. அவ்வளவு அழுக்கா இருந்தது. அதோடைய ரிப்பேர் பண்றதுக்கான காஸ்ட் கிட்டத்தட்ட $92 மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்ஜின் ஏர் ஃபில்டர் அதுவும் அழுக்கா இருக்கு, அதை ரிப்பேர் பண்றதுக்கு காஸ்ட் $75 கிட்ட அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ நிறைய மற்ற சர்வீஸ் இருக்கு, நான் அதை பத்தி எல்லாம் பேசல. வெறும் கேபின் ஏர் ஃபில்டர், இன்ஜின் ஏர் ஃபில்டர், இது ரெண்டு பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். இதுல கேபின் ஏர் ஃபில்டர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $92, இன்ஜின் ஏர் ஃபில்டர் கிட்டத்தட்ட $75, ரெண்டையும் சேர்த்தா $166. இது ரெண்டையும் ரீப்ளேஸ் பண்றதுக்கு. சரி, இதை நாமளே பண்ணா எவ்வளவு ஆகும்? அதை எப்படி பண்றது? நாமளே பண்றா இருந்தா கேபின் ஏர் ஃபில்டர் அமேசான்ல கிடைக்குது, வெளியே நிறைய ஆட்டோ ரிப்பேர் ஷாப்ஸ்லயும் கிடைக்குது. சுமாரா $12 ஆகுது. அதே மாதிரி இன்ஜின் ஏர் ஃபில்டர் அது சுமாரா $9 தான் ஆகுது. நான் அமேசான்ல வாங்கியிருந்தேன். சொன்ன மாதிரி எல்லா ஆட்டோமொபைல் ரிப்பேர் ஷாப்ஸ்லயும் இந்த ரெண்டு பார்ட்ஸ் ஈஸியாவே கிடைக்கும். உங்க வண்டிக்கு கம்பேட்டபிளான்னு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு பார்ட்டை நான் அமேசான்ல ஆர்டர் பண்ணிருக்கேன், வீட்டுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு பார்ட்டோடைய காஸ்ட் $22. சரி, ஃபீல் பண்ணாத. சரிப்பா, நீ பார்ட்ட வாங்கிடுற, போட்டுறேன்னு சொல்ற. ஆனா இருந்தாலும் ஒரு டீலர்ஷிப்னு வச்சு நடத்தும் போது லேபர் காஸ்ட், டீலர்ஷிப் காஸ்ட், மார்க்கெட்டிங், சேல்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளவோ இருக்கு. நீ அதெல்லாம் ஃபேக்டர் பண்ண வேண்டாமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அந்த விஷயத்தை நான் உங்ககிட்டயும் விட்டுறேன். இப்போ பார்ட்ஸ் வாங்கி நம்ம பண்றதுக்கு $22, டீலர்ஷிப்ல கம்ப்ளீட்டா இந்த ரெண்டு பார்ட் கொடுத்து பண்றதுக்கு $166, 8 மடங்கு விலை. நீங்க டீலர்ஷிப்புக்கு லேபருக்கெல்லாம் எவ்வளவு காசு கொடுத்தா ஒருத்தர் நினைக்கிறீங்களோ அதை வச்சு இந்த டிசிஷனை நீங்க எடுத்துக்கோங்க. சரி, இந்த லேபர் ரொம்ப சிம்பிள், வாங்க எப்படி மாற்றுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ கேபின் ஏர் ஃபில்டர், இன்ஜின் ஏர் ஃபில்டர் ரெண்டையும் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கேபின் ஏர் ஃபில்டர். இது ரொம்ப ரொம்ப ஈஸி மாற்றுறது. கேபின் ஏர் ஃபில்டர் பொதுவா க்ளோவ் கம்பார்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி தான் இருக்கும். இப்போ என் வண்டியில க்ளோவ் கம்பார்ட்மெண்ட்டை திறக்கிறதுக்கு கம்பார்ட்மெண்ட்டை ஓபன் பண்ணிட்டு லெஃப்ட்லயும் ரைட்லயும் ஃபிங்கரை வச்சு லேசா ஃபர்மா பிரஸ் பண்ணோம்னா பின்னாடி அட்டாச் ஆயிருக்கிற லீவர் திறந்துக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறக்கணும்னா க்ளோவ் கம்பார்ட்மெண்ட் ஓபன் ஆயிரும். இப்போ பின்னாடி கேபின் ஏர் ஃபில்டர் இருக்கு, அதுக்கும் ஒரு லீவர் கொடுத்துருக்காங்க. அந்த கேபின் ஏர் ஃபில்டரை பிடிச்சி இழுத்தோம்னா நீட்டா வந்துடும். அஃப்கோர்ஸ் டீலர்ஷிப் வீடியோவில் காட்டின மாதிரி தான் கேபின் ஏர் ஃபில்டர் ரொம்பவுமே அழுக்கா இருக்கு. ஸோ இதனால இந்த கேபின் ஏர் ஃபில்டர் நான் தூக்கி போட்டுட்டு புதுசாக நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிற கேபின் ஏர் ஃபில்டரை எப்படி எடுத்தனோ அதே மாதிரி உள்ளுக்குள்ள இன்சர்ட் பண்ணி வச்சிருவேன். அவ்வளோதான் கேபின் ஏர் ஃபில்டர் ரீப்ளேஸ் பண்றது. எனக்கு மொத்தம் ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்குமா இந்த கேபின் ஏர் ஃபில்டரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு. அவ்வளோதான். அடுத்தபடியா இன்ஜின் ஏர் ஃபில்டரை எப்படி ரீப்ளேஸ் பண்றதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பானட்டை ஓபன் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்ல போயிட்டு ஹூட திறந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ஜின் ஏர் ஃபில்டர் இருக்கிற அசம்பிளி தெரியும். இதை திறக்கிறது ஒண்ணுமும் சிம்பிள். அங்க ரெண்டு சின்னதா மெட்டல் கிளிப் மாதிரி கொடுத்திருக்காங்க. அந்த கிளிப்பை ஓபன் பண்ணிட்டு லிட்டை திறந்தோம்னா அப்படியே நீட்டா வந்துடும். இதுதான் வண்டியில எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற இன்ஜின் ஏர் ஃபில்டர். அஃப்கோர்ஸ் டர்ட்டியா தான் இருக்கு, அழுக்கா தான் இருக்கு. இப்போ இதை நான் தூக்கி போட்டுட்டு புதுசா வாங்கி இருக்கிற இன்ஜின் ஏர் ஃபில்டரை அப்படியே வைக்க போறேன். எப்படி எடுத்துனோம் பார்த்து வச்சுக்கிட்டு அதே மாதிரி உள்ளுக்குள்ள வைக்க போறேன். உள்ளுக்குள்ள வச்சுட்டு அந்த லிட்டை கரெக்டா இன்சர்ட் பண்ணிட்டு அந்த கிளிப்பை திருப்பி போட்டோம்னா அப்படியே நீட்டா செட் ஆகிக்கும். இவ்வளவுதான் இன்ஜின் ஏர் ஃபில்டர் மாற்றுறது. இப்போ எனக்கு இந்த இன்ஜின் ஏர் ஃபில்டர் மாற்றுறதுக்கு அதுவும் ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கும்.
கூட்டி கழிச்சோம்னா 5 நிமிஷத்துக்குள்ளேயே நான் கேபின் ஏர் ஃபில்டரையும் மாட்டிட்டேன், இன்ஜின் ஏர் ஃபில்டரையும் மாட்டிட்டேன். இப்போ இந்த வீடியோல என்னோட மாஸ்டா கேபின் ஏர் ஃபில்டர், இன்ஜின் ஏர் ஃபில்டரை நம்மளே மாத்தினா $22 முடிச்சிடலாம், கடையில போய் வாங்கினா $166 ஆகுதுன்னு போட்டிருந்தேன். அப்கோர்ஸ் இந்த வீடியோ என்னோட மாஸ்டா மட்டும்தான் நான் காட்டி பண்ணியிருந்தேன். ஆனா இப்போ உங்ககிட்ட வேற ஒரு வண்டி இருந்ததுன்னா கவலையே படாதீங்க, யூடியூப்ல போங்க, என்ன மாதிரி வேற நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, அதுல எப்படி பண்றதுன்னு கத்துக்கோங்க. அமேசான்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்டோ ரிப்பேர் ஷாப்ல பார்ட்ஸை வாங்குங்க. வாங்கிட்டு சுலபமா நீங்களே இது ரெண்டையும் ஒரு ஸ்கெடியூல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு மாத்தினீங்கன்னாலே மோர் தென் இனஃப். பண்ணுங்க, காசை சேவ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.